காலம் யாருக்கும் காத்திருப்பதில்லை. காலம் கைப்பிடித்து அழைத்து வந்ததில் கிடந்தேன், தவழ்ந்தேன், நடந்தேன், ஓடினேன், பாடினேன், தளர்ந்தேன். ஆனாலும் இப்போதும் ஒரு தள்ளாட்ட நடையில் நடக்கின்றேன். குழந்தை கிழவனாக ஆகிவிட்டேன். தாத்தாக்கள், பெரியப்பாக்கள், மாமாக்கள் எல்லாம் காலத்தில் கரைந்துவிட, மிகவும் பெரியவன் என்று ஒரு தலைமுறை சாட்சியாக தனியாக நின்றுவிட்டேன். கைவசம் நேரம் நிறைய இருக்கிறது. மனம் விட்டு பேச யாரும் இல்லை. விசேஷங்களில் வயதானவர்கள் கூடி ஒரு வாழ்நாள் பேச்சு பேசிவிடுவோம். சொந்த வீட்டில் சாப்பிட்டியா தூங்கினியா தாண்டி பேச யாருக்கும் விஷயமில்லை, நேரம் இல்லை. வயதானவரை கஷ்டப்படுத்தக்கூடாது என்று குடும்பத்தில் மரியாதையாக ஒரு ஒதுக்கம். காலம் என்னை தனியாக விட்டுவிட்டது. தனியாக செல்வதில் தயக்கமில்லை. காலத்தின் கருணை என்னை இன்னமும் காத்திருக்க வைத்துள்ளது. நினைவுகளை அசை போட்டு நடந்து கொண்டிருக்க. நேச்சர் ரகுநாதன்.